ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இந்த வீடியோவில் நம்ம லோகே கிராஃப்ட் சின்சான் ஹவுஸ் மேக்கிங் வீடியோ தாங்க. ஆல்ரெடி மேக் பண்ணியாச்சு. ஜஸ்ட் இது வந்து ஒரு ரிவ்யூ நம்ம சொல்லலாம், ஓகேங்களா? இப்போ இதில் இருக்க ஒரு சில ஃபவுண்டேஷன்ஸ் கரெக்டாக இருக்கா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து எல்லா இடத்தையும் சுற்றி பார்ப்போம். இப்போ நம்மளோட ஹேரி வந்து ஆல்ரெடி நம்மளுக்கு வெயிட்டிங் வந்து பார்த்துட்டு இருந்தார். நம்ம வந்ததுக்கு வெல்கம் பண்ணிகிட்டு இருந்தார், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம ஷீரோ வந்து இருக்கானான்னு சொல்லி பார்த்துட்டு வந்துடுவோம். ஷீரோ எங்கே இருக்க? ஷீரோ ஓடி வருமே. ஷீரோ கூண்டுக்குள்ளே இருக்குங்க. நம்ம வந்து இங்கே தான் கட்டி வச்சுருக்கோம் ஷீரோவை. அடுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ நைட் ஆயிடுச்சு. நம்ம நைட் ஆனவுடனே பெட்டை போட்டு நம்ம உடனே பார்த்துலாம். ஷீரோன்னு அதில் நம்ம எழுதியிருக்கோம். பெட் எடுத்துக்கலாம். ஓகே, டங்க் போட்டு படுத்தாச்சு. இப்போ பெட் போட்டு படுத்தாச்சு. நம்ம பெட்லேருந்து எழுந்தாச்சு. இப்போ எழுந்துட்டு நம்ம என்ன பண்ணோம்னா வீட்டை போய் சுற்றி பார்த்துடலாம். ப்ளஸ் இப்போ நான் உங்களுக்கு காட்டுறதா ஒரு இது தாங்க. இப்போ ஷீரோ நம்மளுக்கு வெளியே வந்து விளையாடிட்டு இருந்துச்சு நம்ம கூட கொஞ்சம் நேரம். இப்போ விளையாடி முடிச்சக்கடுத்து இப்போ நம்ம ஷீரோவை கூட்டே உள்ளே போகலாங்க. ஷீரோ ஓடி வந்துடும், ஓகேங்களா? ஃபஸ்ட் நமக்கு வந்து மிக்ஸியும் முசாயும் இருக்காங்களான்னு சொல்லி தெரியல. இப்போ முசாயி சின்சான் எல்லாருமே இருப்பாங்க கண்டிப்பாக. ஷீரோன்லாம் உங்களுக்கு முதல்ல தெரியுது பாருங்கள். ஷீரோ காலையிலே வெல்கம் பண்ண வந்துருச்சு நம்மக்கிட்ட. ஹால் அப்படி தான் இருக்குது. சரி, நம்ம முதல்ல எல்லாமே சுற்றி பார்த்துட்டு வந்துடுவோமா? சரி ஷீரோ வா பின்னாடி வா. ஓகே, என்ன இது நம்ம சின்சான் வீட்டில் சின்சானே காணோம். ஐயோ, இதாங்க பெட்ரூமு. சின்சான் எங்கே இருக்க அப்படின்னு மிக்ஸி கூப்பிடுற மாதிரி நாமளும் கூப்பிடுவோம். சின்சான் வரான்னு. சின்சான் ஒன்றும் வரலங்க. ஷீரோவில் வந்து அந்த இது வந்து தெரியும் உங்களுக்கு. நான் ஷீரோ கிட்டே போனாலே ஷீரோ அப்படின்னு சொல்லி ஒன்று எழுதியிருக்கோம், ஓகேங்களா? இப்போ நம்ம போவோம், வீட்டை சுற்றி பார்ப்போம். ஃபஸ்ட் நம்ம கார்டன் ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு. தென் இப்போ நம்ம தான் இதாங்க பார்க்கணும். சின்சான் இருக்காங்க. டேய், யாராது என் வீட்டுக்குள்ளே? அமைதியோ அமைதி, அமைதிக்கெல்லாம் அமைதி அப்படின்ற மாதிரி சின்சானை கத்திகிட்டு இருக்காங்க. சின்சான் ரொம்ப பொறுமையாக நடந்துகிட்ருக்காங்க ஷீரோ கூட விளையாடிக்கிட்டு. ஆனால் ஷீரோ சின்சான் கூட போகாமல் நம்மக்கிட்ட வந்துட்டுருக்கு. இப்போ ஒரு வழி இருக்குல்ல பார்த்தீங்களா, ஏனி, அதை நான் அப்புறமா உங்களுக்கு காட்டுறேன் என்னென்னு. அதுக்கடுத்து ஃபஸ்ட் ரூம் நம்மளோட இதில் வந்து ஒரு ரூம் நான் வந்து தெரியாமல் மேக் பண்ணியிருக்கேன். அது என்னன்றதை சொல்கிறேன். ஃபஸ்ட் இதுதாங்க ஹால். இதில் வந்து சேர்லாம் இருக்காது, பட் நாம் வந்து சேர் போட்டிருக்கோம். இந்த மாதிரி க்ரீன் கலரில் இருக்கும். டிவி தாங்க அது. டிவி அப்படி தாங்க நான் செஞ்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு நம்ம ஷீரோ உள்ளே வந்துட்டு ஏதோ டான்ஸ் ஆடிக்கிட்டே இருந்துச்சு. ஹேரி எப்படி இருக்கீங்க? ஹேரி வந்து ஷீரோ கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் சின்சான்